பண்ணாத தப்புக்காக 20 வருஷம் ஜெயில் தண்டனை, அதுவும் கரியரோட டாப்ல ஃபேம், மணி இது எல்லாம் இருந்தப்போ 1960ஸ்ல அமெரிக்கன் பாக்ஸிங்கோட ஹரிகேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கிரேட் பாக்ஸரா இருந்த ரூபின் கார்ட்டரை அவர் பண்ணாத 3 கொலையை பண்ணதா சொல்லி ஜெயில அடைச்சிடறாங்க. அவரை ஜெயிலுக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணப்போ ஒரு எக்ஸ்பென்சிவான டெய்லர்டு சூட், ஒரு $5,000 டைமண்ட் ரிங், அதுக்கப்புறம் ஒரு கோல்டு வாட்சை போட்டு போறாரு. அவர் ஒரு நாளும் பிரிசனர்ஸ் யூனிஃபார்ம் போட்டதில்லை, விசிட்டர்ஸ் அக்செப்ட் பண்ணதில்லை, பரோல் ஹியரிங்ஸ்க்கு வந்ததே கிடையாது, ஜெயில் சாப்பாடை சாப்பிட்டதே கிடையாது. அவர் சொன்ன வார்த்தைகள், I will never be treated as a prisoner under any circumstances because I am not and I will never be powerless. இது நடக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனா நடந்துருச்சு. ஏன்னா இது என் கண்ட்ரோல் இல்லை, ஆனா இது என்ன எப்படி அஃபெக்ட் பண்ண போகுது அப்படின்றது முழுக்க என் கண்ட்ரோல்ல மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. 20 வருஷம் கழிச்சு இவர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் வெளியே வந்து நார்மலா எந்த ஒரு விஷயமே நடக்காத மாதிரி அவரோட லைஃபை கண்டினியூ பண்றாரு. இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரே விஷயம், நடக்கிற எந்த விஷயமானாலும் சரி இது ஒன்னு அஃபெக்ட் பண்ணணுமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ற